வணக்கம். ஸ்பார்க் அகாடமி அனைவருக்கும் இனிய நல் சுதந்திர தின வாழ்த்துக்கள். கவிதையின் தலைப்பு என் இனிய தேசம். ஆம், என் இனிய தேசம். எழுதி வாசிப்பவர் கவிஞர் எஸ். ராமகிருஷ்ணன், சிறுமுகை. என் இனிய தேசம். அருந்தமிழ் மொழியும் அருங்கலை செழுமையும் கொண்டது என் இனிய தேசம். ஆன்மீக நெறிகளும் தார்மீக குறிகளும் உடையது என் இனிய தேசம். அருந்தமிழ் மொழியும் அருங்கலை செழுமையும் கொண்டது என் இனிய தேசம். ஆன்மீக நெறிகளும் தார்மீக குறிகளும் உடையது என் தேசம். இயற்கை அழகும் இதிகாசம் இரண்டும் இருப்பது என் இனிய தேசம். இயற்கை அழகும் இதிகாசம் இரண்டும் இருப்பது என் இனிய தேசம். ஈடற்ற நாடென எந்நாடும் போற்றிட இலங்குது என் இனிய தேசம். ஈடற்ற நாடென எந்நாடும் போற்றிட இலங்குது என் இனிய தேசம். உயர்ந்த இமயம் வடக்குடன் தீபகற்பமாய் விளங்குது என் இனிய தேசம். உயர்ந்த இமயம் வடக்குடன் தீபகற்பமாய் விளங்குது என் இனிய தேசம். ஊக்கம் உற்சாகம் தந்திட நல் ஆக்கம் கொடுக்குது என் இனிய தேசம். எல்லோரா தாஜ்மஹால் தஞ்சை கோயில் உள்ளது என் இனிய தேசம். எல்லோரா தாஜ்மஹால் தஞ்சை கோயில் உள்ளது என் இனிய தேசம். ஏழிசை ஏற்றமுடன் ஏற்றம் நல் மாற்றமுடன் கலையம்சம் என் இனிய தேசம். ஏழிசை மாற்றமுடன் ஏற்றம் நல் மாற்றமுடன் கலையம்சம் என் இனிய தேசம். ஐநா சபையின் தீர்மானங்கள் எதிலும் முன்னிற்பது என் இனிய தேசம். ஐநா சபையின் தீர்மானங்கள் எதிலும் முன்னிற்பது என் இனிய தேசம். ஒற்றுமை வேற்றுமையில் புதுமை பழையதில் ஒருமை என்பது என் இனிய தேசம். ஒற்றுமை வேற்றுமையில் புதுமை பழையதில் ஒருமை என் இனிய தேசம். ஓங்கு புகழியினில் நீங்காது இருக்கும் உயர்ந்தது என் இனிய தேசம். ஓங்கு புகழினில் நீங்காது திகழும் உயர்ந்ததே என் இனிய தேசம். அவ்வியம் இன்றி பவ்வியம்மாயெதிலும் அமைந்தது என் இனிய தேசம். அவ்வியம் இன்றி பவ்வியமாயெதிலும் அமைந்தது என் இனிய தேசம். இஃது இவ்வளவு இருந்தும் சிலரின் கயமை கொடுமை வன்மங்களாலே அஃது சீரழிய இளைஞரை அனுமதிப்பதா? இஃது இவ்வளவு இருந்தும் சிலரின் கயமை கொடுமை வன்மங்களாலே அஃது சீரழிய இளைஞரை அனுமதிப்பதா? எஃகுபோல் உறுதியாய் எழுங்கள். நாட்டை காக்க கேட்டை அழிக்க வாட்டம் இன்றி முன்வாருங்கள். நாட்டை காக்க கேட்டை அழிக்க வாட்டம் இன்றி முன்வாருங்கள். வந்தே மாதரம் வாழிய பாரதம் கூறுங்கள். வாழ்க என் இனிய தேசம். வந்தே மாதரம் வாழிய பாரதம் கூறுங்கள். வாழ்க என் இனிய தேசம். நன்றி. அன்புடன் கவிஞர் எஸ். ராமகிருஷ்ணன், சிறுமுகை.